அவ்வளோ இல்லைம்மா அங்கே தான் ஆகலடா சுற்றி வெளியிடா அங்கே இருந்தால் ஆகலடா சார் எல்லா லைட்டையும் போட்டுறா. என்ன பண்ண லைட் ஆஃப் பண்ணிட்டு யூபிஎஸ் ஆன் பண்ணு. அது இது அழுத்தி வச்சிட்டணும். அவ்வளோ இல்லைம்மா எதால விடு தரமலை விட்டு போகுது. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா அம்போலின்ற ஒரு பிளேஸில் தாங்க நாங்கள் நைட் கேம்பிங் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வேர்ல்ட்லேயே செகண்டு ஹையஸ்ட்டு மழை பெய்யும்னா அது அம்போலின்ற பிளேஸில் தான். அதுக்கு முன்னாடி என்ன பிளேஸு பார்ட்னர்? ஃபஸ்ட்டு அசாமுங்க. ஸோ அசாமுக்கு அடுத்தது வந்து அதிகமாக மழை பெய்யுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்போலின்ற பிளேஸில் தாங்க. அவ்வளோ க்ளவுடுங்க, கிட்டத்தட்ட வந்து சொல்லவும் முடியாத அளவுக்கு வந்து இருக்குது. ஃப்ரீஸ் ஆகிட்டோம் நாங்களே. இப்போ ஒரு மாதிரி இருக்குங்க பாருங்களேன். இது ஃபுல்லாக வந்து இப்போ வந்து ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து க்ளவுடு தாங்க. அந்தளவுக்கு ஒரு ஃபாகி இருக்குது இந்த இடத்துல. எக்ஸாக்டாக வந்து மகாராஷ்டிராவுக்கு இங்கேருந்து 7 கிலோமீட்டர் லெஃப்ட் எடுக்கணும். ஸோ அம்போலின்ற ஒரு பிளேஸில் தாங்க நாங்கள் இருக்கோம் இப்போது. எவ்வளோ ஃபாக் இருக்குது பார்த்தீங்களா வண்டிக்குள்ளே, எவ்வளோ அதெல்லாம் புகை இல்லை ஆக்சுவலாக. இதை பாருங்கள், சரியான ஃபாகியாக இருக்குல்ல, உங்களுக்கு தெரியும். சொல்லு பார்ட்னர். இன்னும் சமைக்கலைங்க, இனிமேட்டு தான் சமைக்கணும். செம்ம ஃபாகியாக இருக்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது, முடியல, குளிர் நடுங்குது, என்னால் முடியல. பார்ட்னர் ரெடி பண்ணிட்டியா? இங்கே பாருங்கள் மிரர்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அப்பா ஹாய் காய்ஸ், நான் உங்கள் டியூட் ரஞ்சித். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்குன்றோம், ஆல் இண்டியா வேன் லைஃப்பில் அம்போலின்ற ஒரு பிளேஸில் இருக்குங்க. கிட்டத்தட்ட கோவாக்கும் மகாராஷ்டிராவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே தாங்க இருக்கும். 2400 அடி மேலே ஹில் ஸ்டேஷன் மேலே இருக்குங்க. இங்கே வந்து லோக்கல் பீப்புள் ஒருத்தவங்க நம்மக்கிட்ட சொன்னாங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மாதமே அவங்க சூரியனே பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு மழை வந்து கொட்டி தீர்த்துட்டு இருக்கான் இந்த இடத்துல. ஸோ நம்மளே சென்னையில் வந்து பார்த்துருப்போம், மழைலாம் பார்த்துருப்போம், 2015 பார்த்துருப்போம் அந்த மாதிரி ஒரு மழையை. பட் அதை விட மழை வந்து இங்கே அம்போலின்ற பிளேஸில் வந்து பேஞ்சிட்டு இருக்கு. வேர்ல்டுலேயே ரெக்கார்டாக. ஸோ வேர்ல்டுலேயே 2வது வந்து அதிகமாக மழை எங்கே பெய்யும்னா அம்போலின்ற பிளேஸில் தாங்க. எனக்கே இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் தெரியும். ஸோ அவர் சொன்னார், இது ஹிஸ்ட்ரியிலே இருக்குதான், வேர்ல்டுலேயே எங்கன்னா அதிகமாக மழை பெய்யும் கேட்டால் அம்போலின்னு தான் சொல்லணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாருங்க. 10 அடி உயரத்துக்கு மழை பெய்யுமா, அவ்வளோ ஹைட்டில் மழை 10 மீட்டர். அப்படின்னா பார்த்துக்கோங்க. நம்மளாம் சென்டிமீட்டரில் தான் மழையை கேள்விப்பட்டிருப்போம். பட் இங்கே வந்து 10 அடினா ரொம்ப எப்படி சொல்கிறது, முடியல. நம்மளே நைட்டில் வந்து கேம்பிங்லாம் போட்டு பார்த்தோம். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க ப்ரீவியஸ் கிளிப்பில். அவ்வளோ காற்று, கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தால் கூட திருப்பியும் மழை ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. அதுவும் காற்றோட. இங்கே கிட்டத்தட்ட நாங்கள் வந்து எப்படி பார்த்தோன்னா ஃபுல்லாக ஃபாகு தாங்க. எங்கே பார்த்தாலும் ஃபாகு தான். கிட்டத்தட்ட யாருமே தெரிய மாட்டாங்க, நடந்து போனால் கூட அவங்க தெரிய மாட்டாங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸில். அவ்வளோ ஃபாக் இருக்குது இந்த இடத்துல. 10 மீட்டரில் கூட தெரிய மாட்டாங்க. ஆமாம், செம்ம எப்படி சொல்கிறது, வெயில பார்த்தாச்சு, மழைய பார்த்தாச்சு, பனியை பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு. வேன் லைஃப்ல வெளியே கேம்பிங் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம்.
ஸோ ஆனால் வெளியே செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கனால வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கனால நாங்கள் வந்து வேன்குள்ளேயே சமைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோங்க. ஸோ நாங்கள் என்ன சமைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மேகி, பிரெட் ஆம்லேட்டு, அப்புறம் பால் குடிக்க போகிறோம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். எஸ் கைஸ், ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் கரெக்டாக டைம் வந்து 10 இப்போ. நாங்கள் முன்னாடியே பிளான் இனிமேல் தான் செய்யணும், இனிமேல் தான் vlog எடுக்கணும், சாப்பிடணும், தூங்கணும். ஆமாம். ஸோ கைஸ், நம்ம வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா, வாங்க. ஸோ நம்மளோட சேனலை யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், பயடாத குமாரே, ஸ்டார்டிங்கே பால் காசுறோம். வேனுக்குள்ள இப்பதாங்க ஃபர்ஸ்ட் டைம் சமைக்கிறோம். ஆமா, வெளியே நிறைய வாட்டி சமைச்சாச்சு. இப்போ திறந்துக்கலாம். ஓகேவா, கதவு ஜன்னல். ஆனா கொஞ்சம் காத்து கம்மியா இருக்கு, பட் ஃபாக் உள்ள புகை வருது. ஆமா பார்ட்னர், அது காமி பார்ட்னர். விண்டோலாம் எப்படி இருக்குன்றது காமியா. பாருங்க விண்டோலாம் எவ்வளவு ஃப்ரீஸ் ஆயிருக்குன்றத. இந்த விண்டோ பாருங்க, இந்த விண்டோ லைக் ஃபுல்லாக ஃப்ரீஸ். ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு 16 டிகிரி செல்சியஸில் இருக்குது. நம்ம வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஏசி வந்துட்டு அதுதான் கம்மி, இதுதான் மினிமம் இருக்கும். பட் வந்துட்டு இங்கே வெளியவே இவ்வளோ இருக்குது. என்ன செய்யுது முடியலங்க. ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு ஹோட்டல்ஸ்லாம் வந்துட்டு வாட்டர் பாட்டிலாம் வெளியே வச்சிருக்காங்க. பார்த்தா இதெல்லாம் ஐஸ் வாட்டரை பார்த்தா நார்மல் வாட்டரே ஐஸ் வாட்டரா இது அந்த மாதிரி இருக்கு. அப்பா ஷாக்கு பார்த்துட்டு நாங்கள் கேட்டோம் ஏதாச்சும் போயிட்டு, என்னன்னா பாட்டில்லாம் இவ்வளோ கூலிங்காக இருக்குது, இப்போ தான் எடுத்து வச்சிங்களா அப்படின்ட்டு. தம்பி நீ வேறப்பா, அது அடிக்கிற பனிக்கு வந்து அப்படியே ஃப்ரீசரில் இருந்த மாதிரி ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், இந்த குப்பைலாம் நம்ம வெளியே போடக்கூடாதுங்க, கவரில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எங்கே சமைக்கிறதா இருந்தாலும் சரிங்க, நம்மளோட திங்ஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம போகும்போது டஸ்ட்பினில் எங்கன்னா போட்டுக்கணும், அசிங்கப்படுத்தக்கூடாது. ஸோ இது நம்மளோட ஒரு ஹேபிட்டாகவும் மாற்றிக்கணும். நம்ம 4 பேர் சொல்லி கொடுக்கணும். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மேகி செய்வேன், யாரும் பார்த்து பயந்துடாதீங்க. பண்ணாரு காமிங்க லைட்டா. நம் லிட்டில் பிரின்சஸ்லாம் இருப்பீங்க, அவங்களாம் என்னடா மேகி இப்படி செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. அப்படிதான் உடச்சி தாங்க போடணும் மேகிலாம். பிரெட் ஆம்லேட்லாம் இருக்குது பண்ணுறோம். எஸ், பிரெட் ஆம்லேட்டு. பால் வேறு வாங்கிட்டு வந்தோம், அது வேறு காய்ச்சிடணும், இல்லை கெட்டு போய்டுவாங்க. எஸ், காஃபி வேணுமா உனக்கு, பால் வேணுமாடா? இல்லை பாலே போதும். முட்டை காமி. எஸ், இங்கே பால் வாங்கிட்டு வந்தோம். பால் பாருங்க, இது வந்துட்டு மகாராஷ்டிரா பாலுங்க. ஆல் டைம் நம்ம பிரெட் ஆம்லேட்டுக்கும் மேகிக்கும் வந்துட்டு கெச்சப் வாங்கியிருக்கோம். கெச்சப் இங்கே வந்துட்டு ஆக்சுவலாக பேந்தர் இருக்குதாங்க. பேந்தர் மீன்ஸ் லைக் லெப்பர்டு, சிமிலர் டு லெப்பர்டு, சீத்தா மாதிரி இருக்குமாங்க. அதெல்லாம் வந்துட்டு இங்கே சுற்றின்னு இருக்குமா. கைஸ், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வந்து நம்ம தார்பாய் போட்டு கட்டிட்டு இருந்தோம்ல, அது வந்து ஒரு மரத்தில் கட்டியிருந்தோம். ஓகேங்களா, கார்லேயும் நம்ம போல்டு போட்டு கட்டி டைட் பண்ணியிருந்தோம். அது அந்த காற்று அடிக்கிறதுக்கு வந்து வேன் வந்து இப்படியும் போயிட்டு வந்துட்டு அவ்வளோ ஒரு டேஞ்சரான பிளேஸில் நம்ம ஸ்டே பண்ணிட்டு இருக்கோம். அவரே சொல்கிறாரு, அந்த ஒரு அங்கிள் ஒருத்தர் சொன்னார், சீனிவாசன் தாத்தா. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னடா இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க சின்ன வயசில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நாங்கள் சொன்னோம், நாங்கள் ஒரு இடத்துல வந்து என்ன பிளேஸ் அது, பார்கவா மகாதேவ்னு ஒரு வாலிங்க. எப்படின்னா செம்ம ஹீல்ஸ், அது கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டரில் போயிட்டு அதுக்கப்புறம் சர்ஃபேஸ் பிளேஸ் இருக்கும். கிட்டத்தட்ட யாருமே இருக்க மாட்டாங்களாங்க. அங்கதான் அந்த இதெல்லாம் அனிமல்ஸ், வைல்ட் அனிமல்ஸ்லாம் இருக்கும். கரடி இருக்குமா, அது பேந்தர் இருக்குமா. ஐயோ, நான் சொன்னேன், இவன் பயந்துட்டான். நான் சொன்னேன் அப்போ கூட அங்கதான் ஸ்டே பண்ணணும்னு சொன்னோம். அப்புறம் வேன்குள்ளே எப்படிதான் சமைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ மேகி வந்துருச்சுங்க, முட்டையை உடச்சி ஊற்றலாம். பார்ட்னர் எத்தனை முட்டை உடச்சி ஊற்றணும்? இதுக்கு ஒரு 2. ஒரு 2 போதுமா? ஆமாம், நம்ம 4 வந்துட்டு பேலன்ஸ் வந்துட்டு பிரெட் ஆம்லேட் வைக்கணும்ல. 4மே போட்டுடலாமா பிரெட்டு? எவ்வளோ போடலாம்? பரவாயில்ல பார்ட்னர், ப்ரொஃபஷ்னலாக அடிக்கிறேன். பரோட்டா கடையில் வேலை செஞ்சுதியோ?
வீட்டில் எங்கள் அம்மா சொல்லி கொடுப்பாங்க நான் இல்லாத நேரத்தில் எப்படா நீ சமைப்பேன்ட்டு. ஸோ அதெல்லாம் இங்கெல்லாம் ஹெல்ப் ஆகுது. வீட்டில் எல்லாம் தோசைலாம் ஊற்றுவாங்க, தோசை அதெல்லாம் பண்ணுவேன், தக்காளி சட்னிலாம் செய்வேன். ஸோ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு இங்கே ஹெல்ப் ஆகுதுல்ல, எல்லாம் எங்கள் அம்மாவோட ட்ரைனிங். ஓகே, கற்றுக்கோ பார்ட்னர், நீயும் கற்றுக்கோ. அப்போதான் செம்மையாக இருக்கா. நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் மேகி சாப்பிட்றேன். நான் மேகி அவ்வளோ சாப்பிட மாட்டேன். இந்த ஃபர்ஸ்ட் டைம்லாம் சொல்லாத மாட்டேன், அசியசியமாக கேட்பேன். நாளைக்கு வந்து என்ன செய்யலாம்? நாளைக்கு வந்துட்டு தலை நம்ம வந்து இதுலாம் செய்யணும் தலை. சிக்கன், சப்பாத்தி, சிக்கன் அது மாதிரி செய்யலாம். ஏன்னா வந்துட்டு இப்போது ரைன் சீசனில், ஸோ சப்பாத்தி சிக்கன்லாம் வேறு லெவலில் இருக்கும். அப்படியே ரோல் பண்ணி அப்படியே சாப்பிட்டா. ஓகே, டன். நான் செஞ்சது கேமரா. ஓ மை காட், வெந்துச்சா பார்க்கலாங்க. நம்ம இப்போ இருக்கிற வெதருக்கு கரெக்டாக இருக்கும். ஆமாம், மேகி ரெடி ஆயிடுச்சு. நம்ம செஞ்சுட்டு வெளியே தான் வாட்டி காமிச்சிடா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு. சார் நம்மளோட டியூட்ஸ்க்குலாம் அங்கிள் ஆண்டிஸ் பார்த்துருந்தீங்கன்னா பாருங்க. அங்கிள் ஆண்டிஸ் ஏன் போகிறேன். எஸ், எல்லாரும் ஃபேமிலி, காமனாக ஃபேமிலி சொல்லு. செம்ம பயமாக இருக்குங்க நைட்லலாம் ஸ்டே பண்ணுறது. அதான் அந்த அங்கிள் வேறு எங்களை பயமுறுத்தி விட்டார். ஏன்னா அவ்வளோ மழை பெய்யுமாங்க. ஸ்டார்டிங்கில் பயந்துட்டா தானே எதுக்கு அவர் அப்படி சொல்லும் போது? ஆமாம், அந்த பேண்டர் ரிட்டன் வீட்டுக்கே போயிடுங்கப்பா அப்படின்ட்டாரு. மழையே சொன்னார்ல. மழை சொல்லியிருந்தாரு. இப்போ ஆக்சுவலாக என்னன்னா, பூனேயில் குஜராத்லாம் வந்துட்டு செம மழை, லடாக் வரைக்கும் மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இப்போ பேட் வெதர், ஸோ அதனால் நீங்கள் போவாதீங்க அப்படி சொல்லிட்டு அவரு நம்ம மேலே பாசத்தில் சொன்னார். பட் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்ல நம்ம வந்து கொஞ்சம் மேலே தூக்கிடலாம் கிளாஸை. எவ்வளோ கஷ்டங்க இங்கே இருக்கு கரெக்டாக. இந்த ஸ்டோரேஜ் அடைய தூக்க பட்னா இது வேற தூக்கி வர வை. வேணும் இது இங்கே இருக்கும். காஃபி போட்டுக்கலாமா பாலா? பாலே போத மாட்டேன். காஃபி வேணால? ஆமாம், நைட் டைம். ஸோ கேஸ் நம்ம வந்து பிரெட் ஆம்லேட் போட்டுடலாங்க. மயோனைஸ் வாங்கலான்னு தான் பார்த்தோம். ஆனால் வந்து இங்கே வந்து ரேட்டுங்க மைனஸ் வந்துட்டு இருந்தது. பட் வந்துட்டு ரேட்டாக இருந்தது. தென் டப்பாவில் இருந்தால் பரவாயில்ல, ஏதோ கவர் அந்த இது பேக்கில் இருந்தது, அது வந்துட்டு எறும்பு வந்துடும். இல்லைடா, அது கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் என்ன ஒன்று ரேட்ரா. ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ கைஸ், இந்த ஊர் பிரெட் பாருங்க, பாதி பிரெட் அவங்களே எடுத்துப்பாங்க. இதே ஒரு ஷேப்பாக இருக்குது ஒரு பிரெட்டுலாம். அதான் இந்த ஊர் பிரெட்டுப்பா, அவங்க எடுத்துப்பாங்க பாதி. எல்லா பிரெட்லேயும் நடுவில் ஓட்டை தாங்க இருக்கு. இது பேர் ஓட்டை பிரெட். இப்போ கொஞ்சம் மழை இல்லை, ஸோ அதனால் என்ன பண்ணலாம், இது பண்ணிக்கலாம். 2-3 days சரியான ஃபீவர் 2 பேருக்குமே. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் 2 பேர் இருந்தோம். எவ்வளோ டேப்லெட்டும் போட்டோம்ல. ஆமாம், டேப்லெட் போட்டும் சரியாகல. பயந்துட்டோம், ஏன்னா மழையில் நனைஞ்சிட்டே தான் வீடியோ எடுத்துருந்தோம் நாங்கள். ஏன்னா கஷ்டப்பட்டு தாங்க எடுக்கிறோம் ஒவ்வொரு வீடியோவும். சரி, இப்போ கூடமே பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்சா வந்து எதனா ஒரு ஹோட்டலில் போய்ட்டு 10 ரூபா தான் ஒரு சப்பாத்தி. இந்த ஊரில் எல்லா ஊர்லேயும் 10 ரூபா தான், இந்த ஊரில் 10 ரூபா தான். ஸோ நினச்சா கோவாவை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு பரவாயில்ல, கம்மி. நான் நினச்சா போய் சாப்பிட்ருக்கலாங்க, பட் இல்லைங்க. ஸோ அது இல்லை எங்கள் லைஃப். ஸோ இதுதான் எங்கள் வேன் லைஃப். டோராவுக்குள்ளே நாங்கள் எப்படி சமைச்சு சாப்பிட்றது தான், அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸுங்க. இதெல்லாம் நம்ம எப்போவுமே ப்ரொஃபஷ்னலாக பண்ணுவோங்க. என் காலேஜ் எல்லாம் பிரெட் ஆம்லேட் போடுவாங்க. ஸோ எப்போவுமே கேண்டீன்லேயே தான் நாங்கள் இருப்போமா. அதானே காலேஜே போடாத. அதை பார்த்து பழகாயிடுச்சு. நம்ம அண்ணாங்களாம் பிரெட் ஆம்லேட் பயங்கரமாக போடுவாங்க.
மேகி வந்துட்டு சூடு ஆறிடுற போது சூடு ஆறினா கூட லைட்டாக சூடு பண்ணிடலாம் அவங்கள்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ நம்மளோட டியூட் ஃபேமிலிக்கு எதனா சொல்ல விரும்புறியா? ஆக்சுவலாக இது வந்து நைட் லைஃபுக்கு வந்துட்டு குக்கிங் வீடியோ. ஆமாம். ஸோ கைஸ் ஆமாங்க, இப்போ வாரத்தில் ஒரு 2 டேஸ்னாச்சும் நாங்கள் நைட் குக்கிங் போட்டுருவோம் கண்டிப்பாக நம்மளோட இது. ஆமாம். இன்றைக்கி ஆக்சுவலாக இப்போ வெளியே கேம்ப் ஃபயர்லாம் போட்டு அது மாதிரி தான் போடலான்னு இருந்தோம். பரதாலாம் கட்டோம் டென்ட்லாம். ஆமாம். பட் வந்துட்டு மழை சொதப்பிச்சு. இது என்ன பிரெட் ஆம்லெட்டா பிரெட் ஆபாயிலா? ஸோ கைஸ் நம்ம ஊரில் இதுதான் பிரெட் ஆம்லெட். எப்படி லுக் லைக் பிரெட் ஆம்லெட்னா? ஆஹா, அவன் ஏதோ புதினா சட்னி மைனஸ் அது பட் பரவாயில்ல. ஆனால் நல்லா தான் இருக்குது. ஸ்மெல்லாம் வருது ப்ரோ. பரவாயில்ல. ப்ரோ வி ஆர் குக்கிங் ப்ரோ. நான் ரொம்ப குக் நல்லா பண்ணுவேன். ஸோ கைஸ் திருப்பியும் மழை வந்துருச்சுங்க. கிளாஸ் ஏற்றணும், லைட்டாக ஏற்றிக்கணும். ஆனால் உள்ள ஈட்டு தெரியல. ஓகே ஃபைனலாக ரெடிங்க. எப்படி இருக்கு? ஸோ நம்மளோட டியூட் ஃபேமிலிக்கு எப்படி பாருங்க, எப்படி புகை தெரியுதா? இது வெளியே வேற புகை, உள்ள வேற புகை. வெளியே வந்துட்டு சில் புகை, உள்ள வந்துட்டு ஹாட் புகை. நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். பாலை போட்டுடலாங்க. பால் கெட்டு போயிடும். நம்ம இப்போ போட்டு வச்சா காலையில் நம்ம சூடு பண்ணி டீ போட்டுக்கலாம். என்ன சொல்கிற? பாலுக்கு தண்ணி போதுமா? கொஞ்சோண்டு ஊற்றுக்கு லைட்டாக. இவ்வளோ போதும்ல? ஓகேவா? தண்ணி அதிகமாக ஊற்றினா பால் நல்லா இருக்காது. நம்ம டீயில் வரும் மணி ப்ரோ சொன்னேன் கரெக்ட் தானே பண்ணேன்? அது பக்கத்தில் பக்கத்தில். ஓகே. பால் வாங்கி ரொம்ப நேரம் ஆகுது. ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு வந்து ஆமாம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க ஃப்ரிட்ஜிலே வச்சுன்னு இல்லையே. ஆமாம். அப்படியா? வெளியே வச்சு? ஆமாம். Take this. நம்மளுக்கு இன்னைக்கு வெயிட்டான வேட்டை இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம். சில டைமில் வந்துட்டு பாலும் ப்ரெட்டும் மட்டும் தொட்டு சாப்பிடுவாங்க ஃபீவர் டைம்லாம். பால் பொங்கிடுச்சுங்க. கீழே ஊற்றிச்சு லைட்டாக. தச்சிடலாம்ல? என்ன பண்ண? டயர்டாகிறியா? பசி மயக்கம். கோபாலுக்கு பசி மயக்கம் வந்துச்சு. எனக்கு ஒன்று அப்படியே 2 எடுத்துக்கலாம் பார்ட்னர். அப்படியே எடுத்துக்கோ. அது நீ 2 எடுத்துக்கோ. எனக்கு 2 கொடுத்துரு. ஓகே. நான் உங்களுக்கு இப்படியே ஊற்றா ஸ்மைலி போடலாம் பார்த்தேன். ஸ்மைலிலாம் வேணாம், செம்மையாக பசிக்குது வேறு. ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நைட்டு வந்து இதாங்க டின்னர் எங்களோட வேன் லைஃப்பில். பாருங்க நல்லா இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக ஃபாகா தெரியுதா? இதான் கரண்ட் சுச்சுவேஷன் இதாங்க. பட் கிளைமேட்டுக்கு வேறு லெவலில் இருக்குது. செம்மையாகல சால்ட்டி செம்மங்க. ஓகே கைஸ், வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். செம்மையாக பசிக்குதுங்க. ஸோ கைஸ் பாருங்க, செம்ம பசிங்க. அதான் கூட காலி பண்ணிட்டோம். செம்மையாக இருக்குல்ல பண்ண? ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 minutes தான் ஃபினிஷ். மழை திருப்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. ஐயோ தார் பாய் பாருங்க எவ்வளோ ஹைட்டு போயிட்டு வருது. சம்மட்டாக அதெல்லாம் எடுத்துக்கோ. இப்போ வந்து
பால் குடிக்கலான்ட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க இதெல்லாம் இல்லை பால் குடிச்சா மேலே மிட் நைட்டில் நான் வீட்டிலலாம் ரெகுலராக குடிப்பேன். ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அவ்வளோ குடிக்கல, டீ தான் போயிட்டுருக்கு. பண்ணார் போதும்ல. இந்த கப்பு உடஞ்சிச்சு, வீட்டில் ஈஸியாக கொடுத்தாங்க. அது எப்படி உடஞ்சதுன்னா அஃப்கோர்ஸ் வண்டி ரன்னிங்கில் தான். போதும் பண்ணாருங்க. பால் ஏதோ நல்லா இருக்கும். எப்பவுமே வந்து இந்த மேலே இருக்க பாருங்க ப்ளூ கலர் லைட்டு. ஸோ நம்ம வேன் லைஃபோட வைபான லைட்னா அதுதான். அது நாங்கள் அதை போட்டு தான் எப்பவுமே நான் தூங்குவோம். அந்த லைட் வந்துட்டு அதுக்காக தான் வாங்கணும், நைட்டுக்காக தான். செம்மையாக இருக்குங்க நைட்டு பார்க்கும்போது, தூங்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ நைட் நாங்கள் தூங்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அந்த வியூவே செம்மையாக இருக்குங்க வேனுக்குள்ளே. அது மட்டும் இல்லாமல் ஸோ காலையில் வந்து இந்த இடத்த நான் காமிக்கிறேங்க. எவ்வளோ ஃபாக் இருக்குன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கார் நைட்லாம் ஆடிட்டே இருந்துங்க, ஷேக் ஆகிட்டே இருந்து. கரண்ட் சுச்சுவேஷன் அம்போலியில் இப்படி தாங்க. நைட்லாம் செம்ம காற்று, கார் வேறு இப்படி அப்படியே அசைஞ்சு தூக்கமே இல்லைங்க. தார்பாய் வேறு கட்டியிருக்குமா, அந்த தார்பாய் வந்து கலந்து வந்து அதோட காற்று வந்து காரை வந்து ஒரு மாதிரி ஷேக் பண்ணிகிட்டு இருந்தது. நாங்கள் இங்கே தான் நைட்டு தூங்கிட்டு இருந்தோம். எப்படி இருக்குன்றதை பாருங்களேன். இடம்லாம் ரொம்ப ஃபாகியாக இருக்குது. பட் 24 மணி நேரமாக மழை பேஞ்சிட்டே தாங்க இருக்குது. எதுவுமே பண்ண முடியல. இன்னும் சாமான்லாம் நைட்டு சமைச்சதெல்லாம் வந்து கழுவி வைக்கணும் வேறு. கையே சில்லுன்னு இருக்குது, ஃப்ரீஸ் ஆயிடுச்சு லெவனு. ஆமாம், இது வந்துட்டு ஆக்சுவலாக 3 மாதமாக வந்துட்டு இங்கே சூரியனே பார்க்கலையாங்க. இது வேர்ல்டு ரெக்கார்ட் கூட கொடுக்கலாமா இங்கே? கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், சூரியனே பார்க்கலன்னா என்னங்க. பாருங்க நம்ம பார்ட்னர் வெசல் வாஷ் பண்ண சொன்னா அண்ணன் வெயிட்டா. ஆனால் இது வந்துட்டு நேச்சுரல் தண்ணி தான். கேஸ் வந்து அது ஒன்றும் இல்லைங்க, மழை பெஞ்சிட்டே இருக்கு. எங்களால் சோப்புலாம் போட்டு கழுவ முடியல. டக்குன்னு இதை போட்டு கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வழியாக வந்து அம்போலிலேருந்து இறங்கிட்டோங்க. இப்போ வந்து கரெக்டாக கோலப்பூர் ஜங்ஷனில் தான் இருக்கும். இங்கேருந்தே வந்து பார்த்திங்கன்னா 240 கிலோமீட்டருங்க பூனேக்கு. நம்ம வந்து மகாராஷ்டிரா பார்டர் தாண்டி பூனே தான் நம்மளோட டெஸ்டினேஷனு. டனலில் வரோங்க. பூனேக்கும் இதுக்கும் 90 கிலோமீட்டர்ஸில் இருக்கும். இன்னும் பூனே ரீச் ஆகல. மகாராஷ்டிராலேருந்து நைட்டு கிளம்புனோங்க. சரியா இருக்குல்ல டனல். எத்தனை கிலோமீட்டரில் வரும் பார்ட்னர் இது? இது வந்துட்டு ஆக்சுவலாக இன்னும் ஒரு 90 கிலோமீட்டர்ஸில் பூனே வந்துருது. ஆனால் பட் அதுக்கு முன்னாடி ஒரு டனல். ஆமாம், இது வந்து மேலே வந்து ஃபுல்லாக மலை போல, மலையில் டனல் ரெடி பண்ணி நோண்டி எடுத்துட்டுறாங்கப்பா. இது நேஷனல் ஹைவே. ஆனால் ஆக்சுவலாக இதுதான் நேஷனல் ஹைவே. டனல் வீட்டாக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. ஆமாம், அது ஒரு டனல்லாம் வண்டி ஓட்டுறது வேற லெவல் ஃபீலுங்க. சப்வே அது மாதிரிலாம் ஓட்டிக்கிறோம், டனலில் ஓட்டிடுவோம். டனல்லாம் எவ்வளோ பெரிய டனல் தெரியலையே. இன்னும் 90 கிலோமீட்டர்ஸ் இருக்குது, போக வேண்டிய தூரம் இருக்குது. போய் போகலாம், கிளம்பலாங்க. பூனே போயிட்டு இருக்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து
அவங்க பூனேங்க, அவங்க நம்மளுக்காக ஒரு பாக்கெட் பிஸ்கெட் நம்ம வண்டியை பார்த்துட்டு வாங்கி வந்திருக்காங்க. எஸ் ப்ரோ, தேங்க்ஸ் ப்ரோ, தேங்க்ஸ். நண்பர்கள் வந்து நம்மளுக்கு பிஸ்கெட்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதுவும் வர வழியில் பார்த்து ரன்னிங்லேயே வந்து அவங்க அவ்வளோ அன்பாக ரன்னிங்லேயே ஹைவேலேயே நம்மளுக்கு வந்து எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. ப்ரோ ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. உங்கள் நேம் ப்ரோ? மஸ்தான் ப்ரோ. உங்கள் நேம் ப்ரோ? அமீர் ப்ரோ. உங்கள் நேம் ப்ரோ? விஷால். நேம் ப்ரோ? அக்ஷய். பாய். ஊர்லலாம் வந்து எல்லாமே ஒரே இதுவில் போவாங்க, பஸ்ஸு பைக்கு எல்லாமே. பட் இந்த ஊரில் பாருங்களேன், பஸ்ஸுக்குன்னே ஒரு தனி ரூட்டு நடுவில் போகுதுங்க. வேறு லெவலில் பூனேல இந்த மாதிரிலாம் சென்னையில் இருந்தால் டிராஃபிக்கே இருக்காது. ஐ திங்க் அது டிராஃபிக் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்தமாரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மும்பைலேயும் இருக்குது, பூனேலேயும் இருக்குங்க இந்தமாரி. ஸோ நம்ம வந்து பூனேலேருந்து வந்துட்டோங்க. பூனேல எடுத்த சில கிளிப்ஸ்லாம் வந்து கொஞ்சம் டெலிட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்னால் வந்து அதை எடுக்க முடியல. ஏன்னா ஐஃபோன் நான் யூஸ் பண்ணுறதுனால ஐஃபோனில் தான் எல்லாமே வீடியோ எடுக்கிறதுனால எடுக்க முடியல. இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மாளிகாப்பட்டான ஒரு கிராமத்தில் தாங்க இருக்கும். கிட்டத்தட்ட பூனேக்கும் நாசிக்கும் நடுவில் இந்த கிராமம் இருக்குது. எதார்ச்சமாக தான் நாங்கள் வந்தோம் ஆக்சுவலாக இந்த கிராமத்துக்கு. பார்த்தா அவ்வளோ ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குங்க இந்த கிராமத்தில். ஹிஸ்ட்ரி மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற மகாராஷ்டிரா மக்கள் வந்து அவ்வளோ ஒரு பாசமாக இருக்காங்க நம்ம மேலே. யாருன்னே தெரியாமல் வந்திருக்கோம். அவங்க வந்து அதெல்லாம் நினைக்காம அவங்கள ஒருத்தனாக கூட்டின்னு போயிட்டு அவங்க வீட்டில் கூட்டின்னு போய் எங்களுக்கு சாப்பாடெலாம் போட்டு ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, 7 மணி ஆனால் இங்கே வந்து புலிலாம் வந்துடுமா. ஸோ உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வில்லேஜோட ஃபுல் வீடியோ வருங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடுத்தடுத்து வரும். ஸோ கைஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அது வரைக்கும் பாய் ஃப்ரம் duderanjith. மறக்காமல் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுவாங்க, duderanjith. பாய். ஸோ கண்டிப்பாக இந்த வில்லேஜ் மாளிகாப்பட்டார் வில்லேஜ் வீடியோ வந்து கண்டிப்பாக வருங்க. மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.